அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிஷாஸ் வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா டேஸ்டான ஸ்வீட்டான ரவா லட்டு வந்து எப்படி வீட்டில் செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு பேன் எடுத்துக்கிறேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காவை எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி இந்த நெய்யில் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி அது உருகினதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அந்த முந்திரி பருப்பையும் அந்த நெய்யில் போடுறேன். போட்டு அதையும் ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் உலர் திராட்சை எடுத்திருக்கேன். அதையும் நான் அதில் போடுறேன். போட்டு எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் எடுத்து போட்டு நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து 2 கப்பு வந்து ரவா எடுத்திருக்கேன். அந்த ரவையும் அந்த முந்திரி பருப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலேயே போடணும். போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், லைட்டாக ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 1 கப் சர்க்கரையை வந்து நான் கிரைண்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நான் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் துருவல் அதை வந்து எடுத்து இந்த ரவையில் போடுங்க. போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் சர்க்கரை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருந்தேன். அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். 1 கப் சர்க்கரை போடுங்க. நான் 2 கப் போட்டிருக்கேன். பார்த்துக்குங்க, நீங்கள் எவ்வளோ போடணுமோ போட்டுக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இது ஸ்வீட் இல்லையா, நல்ல ஸ்ட்ராங்காக இனிப்பு இருக்கணும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் நான் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். போட்டு அதுக்கப்புறம் நான் அரை கப் பால் எடுத்து அதுலேயே ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் எல்லாமே வந்து கட்டியாகாத மாதிரி கிண்டி விடுறேன். கிண்டி விட்டுட்டு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சு நான் இப்போ அதை வந்து சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே உருண்டை பிடிக்கணும். பாருங்கள் நான் எப்படி உருண்டை பிடிக்கிறேன்னு. உருண்டை பிடிச்சி தனியாக தட்டில் வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான ரவா லட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.